வாழைக்கட்டை. இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, சாம்பல் கற்பூரவள்ளி. இது பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இதுபோல் தெளிவாக ஆரோக்கியமாக இருக்கணும். கட்டை வந்து எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இந்த மாதிரி பெரிய கட்டையாக வச்சோம்னா தான் நல்லா ஹெல்த்தியாக வளரும். பக்கத்தில் இருக்குது பார்த்திங்கன்னா செவ்வாழை. இந்த செவ்வாழை கட்டை பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்குது. இந்த மாதிரி பெரிய கட்டையை வச்சோம்னா சீக்கிரமாக வந்து குரோ ஆகி வளரும். கட்டைகளில் பெரும்பாலும் இந்த மாதிரி கருப்பு புள்ளிகள் அதிகமாக இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்து விதை நேர்த்தி வந்து தெளிவான கட்டையாக வந்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கட்டை கேட்டு வந்திருக்காரு. அவருக்காக வந்து இது கட் பண்ணி பேக் பண்ணி இது வந்து அனுப்பிடுவோம். போல் யார் வாழைக்கட்டை வேணுமோ வாங்க, நேரில் வாங்க.